நாயும் நரியும் காட்டுக்குள்ள போனாங்க. நரி சொன்னது, நாயே, நீ ரொம்ப நல்லவன், ஆனா நான் ரொம்ப கிளவர். உன் நல்லத்தனம் உனக்கு கஷ்டம்தான் கொடுக்கும். நாய் சொன்னது, நான் கெட்டவன் ஆகவே முடியாது, நான் எப்பவும் நல்லது தான் செய்வேன். 2 பேரும் போகும்போது நரி ஒரு விலங்கு பிடியில மாட்டிக்கிச்சு. நரி அளந்து சொன்னது, நாயை என்ன காப்பாத்து. நாய் கொஞ்சம் சமயம் யோசிச்சு அப்புறம் சொன்னது, நான் நல்லவன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அவன் நரியை காப்பாத்தினான். நரி ஷாக் ஆகி சொன்னது, நாயே, நீ என்ன காப்பாத்திட்டியா? அப்போ நாய் சொன்னது, நான் இப்போ கூட நல்லது தான் செய்வேன், அதுதான் என் வழி.